இன்றைக்கி முட்டை சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, நறுக்கிய தக்காளி அது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பிரியாணி மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கிளறுங்க. அந்த வாசனை, பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறுங்க. இந்த ஸ்டேஜில் மசாலாவை தள்ளி விட்டு அந்த கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவு முட்டையை அதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை நல்லா சிம்மில் வச்சு ஊற்றுங்க. முட்டை ஊற்றும் போது கடாயை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் சீக்கிரமாக. முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் விடுங்க. அது நல்லா கொஞ்சம் வேகும். வெந்ததுக்கப்புறமா பின்னாடியும் கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. நல்லா வேக வரட்டும். முட்டை முழுசாக குக் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அந்த மசாலாவையும் முட்டையும் சேர்த்து நல்லா கிண்டுங்க. இந்த ஸ்டேஜில் பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மசாலா முட்டை நல்லா எவ்வளோ மிக்ஸ் பண்ண முடியுமோ எல்லாம் நல்லா அந்த எக்கோட அந்த முட்டையோடு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நீங்கள் வேக வச்சுருக்க சாதத்தை, வெடித்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரைஸோடு அந்த எக்கு மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு எக் ரைஸ் தயாராகிடும். வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் சொல்லுங்கள். சூடாக பரிமாறுங்க.